எல்லாருக்கும் இரவு வணக்கம். நவ் டைம் இஸ் 11 o'clock. கரெக்டாக உளுந்தூர்பேட்டையில் இருக்கேன். ஃப்ரம் மதுரை ட்ராவல் பண்ணி இந்த பிளேஸ்க்கு இப்போ வந்திருக்கேன். அங்கேருந்து நான் ஒரு 7 o'clock ஸ்டார்ட் பண்ணேன் மதுரையிலேருந்து. வர வழியில் என்னோடய கேமரா எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே வந்து அங்கங்கே அடித்து ஃபுல்லாகவே மேலே விண்ட்ஷீல்டு எல்லாமே நான் காட்டுறேன் உங்களுக்கு பாருங்கள். ஃபுல்லாகவே ஈசல், கொசுவாக ஈசல் கூட தெரிய மாட்டுது. இன்ஸ்டா 360 ஃபுல்லாகவே அந்த பூச்சி தான். இந்த கேமராலும் அதே மாதிரி விண்ட்ஷீல்டுங்க பாருங்கள், விண்ட்ஷீல்டு பாருங்களேன்